ஹாய் வீவர்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மேட் பை துர்கா விஜய் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபியாக அச்சு முறுக்கு எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமான முறையில் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்பவும் சுவையாகவும் இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னுக்கு என்னோடய சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ முதல்ல அச்சு முறுக்கு செய்யறதுக்கு நான் பச்சரிசி ஊற வச்சுக்க போகிறேன். பச்சரிசி ஊற வைக்க நான் இந்த மாதிரி ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் 8 கப்பு அளவுக்கு நான் அரிசி எடுத்து ஊற வைக்க போகிறேன். இப்போ நீங்கள் 8 கப்பு வேணாம், எனக்கு இன்னும் கம்மியாக செய்யணும்னு நினச்சா இதில் பாதி கம்மி பண்ணி 4 கப்பு அளவுக்கு நீங்கள் அரிசி ஊற வச்சுக்கலாம். இப்போது இது கூட தண்ணி சேர்த்து ஒரு 3 மணி நேரத்துக்கு நல்லா ஊற விடணும். அரிசி ஊறிக்கிட்டு இருக்கிறப்ப அதுக்கு இடையில் தேங்காவை திருவி வச்சுக்கலாம். திருவி பால் எடுத்து வச்சுக்கலாம். நான் 8 கப்புங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு பெரிய முழு தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் அதில் பாதி சேர்த்துக்கிறதா இருந்தால் 4 கப்புக்கு இதுலேருந்து பாதி தேங்காய் எடுத்துக்கலாம், பாதி மூடி. இப்போ தேங்காயெல்லாம் திருவியாச்சு. இப்போ இதை வந்து மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி பால் எடுத்துக்கலாம். ஏன் மிக்சியில் சேர்த்து நான் அரைக்கிறேன்னா பால் இன்னும் கொஞ்சம் திக்காக கூட கிடைக்கும், அதுக்கு தான். ஓகே, இப்போ வந்து அரிசி அரைக்க ஆரம்பிச்சிடலாம். அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து 3 தடவை நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து மிக்சியில் சேர்த்து அரைக்க ஆரம்பிச்சிடலாம். அரிசி கூடங்கிறதுனால ஒரே டன்னில் அரைச்சி எடுக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கணும். இப்போ இது கூட போதுமான அளவு தேங்காய் பால் சேர்த்து தேங்காய் பால் அப்பத்துக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும், மையை அரைச்சிடணும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா அரிசியும் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த அரைச்ச மாவோட நான் 5 முட்டை சேர்த்துக்க போகிறேன். இது வந்து சீக்ரெட் முட்டை. முட்டையையும் நான் மிக்சியில் தான் அடித்து எடுத்துக்க போகிறேன். ரொம்ப நேரம் அடிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 சுற்று சுற்றுனா போதும். இப்போது அரைச்ச முட்டையையும் முன்னமே அரைச்சி வச்ச மாவில் சேர்த்துக்கலாம். இதை இப்போ வந்து மாவோட ஒன்றா கலக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இது கூட வந்து 1.5 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து 4 கப்பு போடுறதா இருந்தாக்க 3/4 கப்பு அளவுக்கு சீனி சேர்த்தா போதும். நான் 8 கப்புனால 1.5 கப்பு அளவுக்கு சீனி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி தான் முட்டையும். இப்போ நீங்கள் 4 கப்பு போட்டாக்கா முட்டை 3 போட்டால் போதும். இப்போ இது கூட நான் வந்து 2 கப் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். மாவு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கிறதுனால நான் சேர்த்துக்கிறேன். இல்லை நீங்கள் வந்து முன்னமே அரைக்கும் போது கரெக்டாக அரைச்சிட்டிங்களா, நீங்கள் இந்த அரிசி மாவு சேர்த்துக்க தேவையில்ல. ஓகே, இப்போ இது கூட வந்து கடைசியாக தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அச்சு முறுக்கு சுட ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பெரிய சட்டி எடுத்துக்கோங்க. முறுக்கு சுடுறதுக்கு போதுமான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். முறுக்கு சுடுறதுக்கு ஒரு நாள் முன்னமே வந்து அச்செல்லாம் இந்த மாதிரி எண்ணெயில் ஊற வச்சுக்கணும். இப்போ எண்ணெயில் ஊற வச்சு அச்சு எடுத்து சட்டியில் வச்சிடலாம். எண்ணெயும் நல்லா சூடு ஏறணும், அச்சும் நல்லா சூடு ஏறணும். அப்போ தான் அச்சில் மாவு நல்லா திக்காக பிடிக்கும். இப்போ வந்து மாவை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இடையிடையே மாவை வந்து கலந்து விடணும்.
இல்லாட்டி அடியில் அப்படியே தேங்கியிருக்கும். இப்போ அச்சு நல்லா சூடாகிருச்சு. அச்சை மாவில் வச்சு எடுத்துடலாம். அச்சை மாவில் வச்சு சூடு அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூடு அடங்கிருச்சு. இதை எடுத்து எண்ணெயில் வச்சிடலாம். இப்போ மெதுவாக அச்சை ரிமூவ் பண்ணணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. இதே மாதிரி இன்னொரு தடவை செய்யலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு முடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முறுக்கு வெந்துருச்சு. திருப்பி விட்டு இதை எடுத்துடலாம். ரொம்பவே சுலபமான முறையில் அச்சு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதோட சுவையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கிட்ஸுக்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.